ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் தக்கடி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போது சிக்கன் தக்கடிக்கு என்னெல்லாம் தேவைன்றதை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25, ஒரு 100 கிராம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையும் நம்ம நல்ல பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய சைஸு, இதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, மிளகாய் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், பட்டை 1 இன்ச்சில் 2 பீஸ், கிராம்பு 3, ஏலக்காய் 3. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற அளவுக்கு பண்ணால் போதும். புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு. இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த புட்டு மாவு திருநெல்வேலி ஸ்பெஷல். எங்கள் மாமி எனக்கு வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. அதனால் நான் இதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ அரிசி, தேங்காய் துருவல் இதெல்லாம் ஒன்றா போட்டு வறுத்து வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பண்ணுறதா இருந்தாக்கா உங்களுக்கு கிடச்சிட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளைன் புட்டு மாவில் கொஞ்சம் தேங்காய் துருவிட்டு ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி இதோடு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணுற இந்த புட்டு மாவு ஆல்ரெடி கொஞ்சம் அவங்க வறுத்துருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதில் சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஹவராவது ஊற வச்சு வைப்பேன். நீங்கள் நார்மல் புட்டு மாவில் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தட் பண்ண வேண்டாம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம புட்டு மாவுலேருந்து ஒரு அரை கப்பு புட்டு மாவு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது நம்ம லாஸ்ட்டில் குழம்புல மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். நீங்கள் நார்மல் புட்டு மாவில் தேங்காவை துருவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. சிக்கன் 1/2 கிலோ. இப்போ நம்ம இந்த தக்கடி பண்ணுறதுக்கு பாத்திரம் நல்லா அகலமாக இருக்கணும். இந்த மாதிரி இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். பெரிய வெங்காயம் கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த கரம் மசாலாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி, புதினா இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி ஓரளவுக்கு சாப்பிட்டானதுக்கப்புறம் நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணணும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் அந்த ஸ்மெல் போனதுக்கப்புறமா சிக்கனை போட்டு மிக்ஸ் பண்ணணும். சிக்கன் போட்டுட்டு நல்லா இதோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த டிஷ்க்கு கொஞ்சம் தண்ணி நிறைய தான் தேவைப்படும். ஏன்னா இது நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ரொம்ப கட்டியாயிடும். அதுக்கு நம்ம கொஞ்சம் முதல்லையே தண்ணி கொஞ்சம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சா தான் லாஸ்ட்டில் ரொம்ப கட்டாமல் இருக்கும். இப்போ இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிக்கிற டைமில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதிலேருந்து குழம்பு எடுத்து நம்ம புட்டு மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணணுன்னா நீங்கள் நிறைய ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு கரண்டி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயமும் கறிவேப்பிலையும் இதில் போட்டுட்டு இதோடு சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா, அதாவது மாவு வந்து பார்த்திங்கன்னா உதிரியாக தான் இருக்கணும். ரொம்ப வந்து குழம்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சொதன்னு ஒரு மாதிரி ரொம்ப கட்டியாயிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற டைமுக்கு கட் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மாவை வந்து லேசாக அது புட்டு பதத்துலேயே இருக்கணும். அந்த பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்து பிடிச்சி வச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். அதை பிடிச்சி வைக்கும்போது ரொம்பவும் அழுத்தி பிடிக்காதீங்க. ஓரளவுக்கு லேசாக மிதமாக பிடிச்சி அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ குழம்பு வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த உருண்டையை இந்த குழம்புல போட்டுட்டு வேக வைக்கணும். இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வெந்துட்டு வர டைமில் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஒரு கப்பில் வந்து இந்த புட்டு மாவு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புட்டு மாவை இது மேலே நல்லா தூவிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சு எடுக்கணும். இந்த மாவு போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு இந்த கொழுக்கட்டை உடையாமல் இருக்கணும். உடையாத அளவுக்கு பதமாக பார்த்து நீங்கள் பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்து குழம்பெல்லாம் சேர்ந்து நல்லா கட்டியாக வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலையை தூவிடலாம். மல்லி இலையை தூவினதுக்கப்புறமா திரும்பவும் மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இது நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கனில் இந்த தக்கடி பண்ணோம். இதே மாதிரி ப்ரான் போட்டு கூட நம்ம வந்து பண்ணலாம். ப்ரான் போட்டு நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ப்ரானும் போட்டு பண்ணலாம். அப்படியும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. தேங்க்யூ.